ஒரு மிக்ஸி ஜாரில் 2 துண்டு இஞ்சி, 10 பூண்டு பற்கள், 2 பச்சை மிளகா, 2 துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு இந்த மாதிரி கொரன்னு அரைச்சிக்கோங்க. 1/4 கிலோ அளவுக்கு நல்ல கடலப்பருப்பு ஊற வச்சு அதையும் சேர்த்து வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். அதில் 1 கப் அளவுக்கு நம்ம வாழைத்தண்டு நல்லா வேக வச்சுருக்கேன். 1 கப்பு வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா அது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நமக்கு வேணுங்கிற சைஸில் வடைகள் தட்டி போட்டு நல்லா 2 சைடும் வேக வச்சு எடுத்தோன்னா ரொம்ப சுவையான வாழைத்தண்டு வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.